சொல்லுடா. ஐயோ நீ சொல்லுடா, ஆனா என் காதல உழுது பல்லுடா. ஐயோ அப்படிங்கிறீங்க ஒரு சுகம். உங்களுக்கு என்ன சர்ப்பிள் வேணுமா, இல்ல சோப்பு, இல்ல முதுகு தடவை தைச்சு விடணுமா? இல்ல ஆண்டி, அங்கிளுக்கு முதுகு தைச்சு விடணுமான்னு கேட்டேன் ஆண்டி. அதெல்லாம் நானே தைச்சுப்பேன் அங்கிளுக்கு. அடிக்கடி காலங்காத்தால உங்க சாமான் கழுவுறாதீங்க ஆண்டி. அதுக்கப்புறம் என் சாமான் நான் கழுவுறதுதான் வரும். இல்ல ஆண்டி, எங்க வீட்டுல எங்க அம்மா டப்புனே பக்கத்து வீட்டுல பாரு, அவங்க எப்படி சாமான் கழுவுறாங்க, காலங்காத்தால வேலை செய்யுறாங்க. நீ இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சாமான் கழுவு விட்டுறாங்க ஆண்டி. எங்க வீட்டு பாத்திரலாம் ஒண்ணு அங்க இருக்கு, உலக்க ஒண்ணு இங்க இருக்கு, நெல்ல குத்த நேரம் என்ன சொல்லாடி வச்சுக்கிறமே. அங்கிள் அங்கிள் இல்ல அங்கிள் உங்க பழக்கத்தான். இல்ல இல்ல இல்ல, நெல்லு அரிசி எல்லாம் பழக்கத்துக்கு தான் வரல.